Hare Krishna, Kamalaji. Audio, video clear irukka? Yes, Mataji. Okay. Hare Krishna, ISKCON சார்பாக எல்லாரையும் அன்போடு பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு வரவேற்கிறேன். கிளாஸ் இன்னைக்கு 7, day 7. ஓகே. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேசாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोप कुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकज नाभाय नमः पंकज मालिने नमः पंकज नेत्राय नमस्ते पंकजांकर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम ज्ञानतिमिरन्दास्य ज्ञानाञ्जनशालाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. ஸ்கிரீன் தெரியலையே மாதாஜி. அப்படியா? ஆமா, வரலையே. மக்களுக்கு வந்துட்டு தெரியல, எனக்கு ஸ்கிரீனே வரல. என்ன ஸ்கிரீன் வந்திருக்கா? சங்கரி மாதாஜி, சுலோச்சனா மாதாஜி, ஜெய்ஸ்ரீ மாதாஜி, அந்த இது கூட என்னோட வரல, போஸ்ட் வரல மாதாஜி. நான் உங்களுக்கு கோஹோஸ்ட் அப்ளை பண்ணிட்டேன். பண்ணிட்டேன், எனக்கு தெரியல, ஸ்கிரீன் வரல. இப்ப உங்களை கோஹோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்கிரீன் வரலையே. இப்போ ஸ்கிரீனே வரல இன்னும். யூஸ் ஆப்ஸ் யூ லவ் ரைட், அதான் வருது. உங்களுக்கு எல்லாம் வரலையே சங்கரிஜி? சுலோச்சனா மாதாஜி ஸ்கிரீன் வருதா? ஸ்கிரீன் வருது மாதாஜி. அந்த ஸ்லோகம் இருக்கு. அதான் வருது. ப்ராப்ளம் பின்ன நான் திருப்பி ஜாயின் பண்ணிக்கிறேன். ஓகே. இது வந்து இஸ்கான் மங்களூர்ல இருக்கு. ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் டெம்பிள் மங்களூர் டெம்பிள்ல இருக்கு. ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கு. டேட் இப்பதான் வருது. இது வந்து அந்த பிரேயரோட கிளாஸ் பண்ணுறோம். பிரேயர் வந்து நம்ம ஓம் விஷ்ணு பாதாய படிச்சாச்சு. இதெல்லாம் காதல் பதில் இதெல்லாம் வந்துருக்கணுமே. ஓகே. இன்னைக்கு படிக்கிற சாப்டர் வந்து ஞான விஞ்ஞான யோகம். முழுமையான அறிவு கிடைக்க போகுது. நேற்றுக்கு படித்த சாப்டர் 6ல தியான வழிமுறை அஷ்டாங்க யோகம் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பரமாத்மாவின் இதயத்தினுள் பரமனின் முழு உணர்வு நிலையான சமாதியில் இப்பயிற்சி உச்ச நிலையை அடைகிறது அப்படின்னு நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா? அதாவது மனம் மனிதனின் இயற்கை நண்பர் விரோதி. யோகம் மனதை கட்டுப்படுத்துதல் யோகத்தின் ஒரு ஏழிப்படிகள் பார்த்தோம். அஷ்டாங்க யோகம் உடல் தகுதிகள் என்ன இருக்கணும், மனதின் தகுதிகள் என்ன, அர்ஜுனனின் இயலாமையை வெளிப்படுத்துதல், வெற்றி அடையாத யோகியின் கதை, இதெல்லாம் நேற்றுக்கு பார்த்தோம். யோகி கிருஷ்ணரின் முள் உணர்வுகளுடன் சேராததால் வெற்றி அடைய முடியவில்லை. ஆனால் சொர்க்கலோகத்திற்கு சென்று அனுபவித்த பிறகு நல்ல பெரும் செல்வத்தின் கோபத்தில் பெறுகிறான். மிக உயர்ந்த யோகி பக்தி யோகம் அதிகபட்ச பலன்களுக்கு தெரியாது. குறைந்தபட்ச பயிற்சி தகுதிகள் இல்லை. பாவங்கள் அற்றது. கிருஷ்ணனின் சுய கட்டுப்பாட்டில் உள்ளது. ஓகே. கோலோக விருந்தாவனம் போயிடலாம். அப்படின்னாக்க இப்போ இந்த சாப்டர் 7க்கு பௌதீகம் மற்றும் ஆன்மீகத்தை சார்ந்த அனைத்தையும் தாங்கி நிற்கும் திசையும் உன்னத காரணமும் பரம சத்தியமும் பகவான் கிருஷ்ணரே. புண்ணிய ஆத்மாக்கள் தங்களது மனதில் இதர வழிபாட்டு முறைகளை திசை திருப்புகின்றார்கள் அப்படின்னு படித்தோம். இன்னைக்கு படிக்க போறதுல கேள்வி ஞானம், ஆரோகணம் இயலாதது மனிதனின் குறைபாடுகள், அவரோகணம் அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரை, கிருஷ்ணருடைய சக்திகள் என்ன, கிருஷ்ணரே அனைத்திற்கும் சாரம், சக்திமான்களின் கிருஷ்ணரை ஏற்பவர்கள் இல்லை, கிருஷ்ணருடைய சக்திகள் வந்து கிருஷ்ணரே அனைத்திலும் சாரம், சக்திமான்களின் சக்திகள், கிருஷ்ணரை ஏற்பவர் துயருற்றோர் செல்வ வேண்டுவோர் 4 பேர் இருக்கார். கிருஷ்ணரை நிராகரிப்பவர் அதிமுட்டாள் மனிதனின் கடனில் ஊழியோர், அதுல 4 பேர் இருப்பார். யார் பக்தராக முடியும்? ஒரு பிரிவில் புண்ணியம் செய்தவர்கள், பாவங்கள் இல்லாதவர்கள், அவெல்லாம் வந்து கிருஷ்ணரை கிருஷ்ணரை நிராகரிப்பவர்கள் அதிமுட்டாள்கள் மனிதனின் கடனில் மாயக்குட்பட்ட ஞானிகள்,
மாயக்குட்பட்ட ஞானிகளின் வெளிப்படையான பக்தி சொல்லும் பதில்களை முற்பிறவியில் முற்பிறந்த நாத்திகராக இருக்க முடியும். யார் பக்தராக முடியும்? முற்பிறவியில் புண்ணியம் செய்தவர்கள், பாவங்கள் செய்யாத. ஏன் இதெல்லாம் வரும்? பலன் ஏகப்பட்ட ஆசைகள்னால அவரால் இருங்க முடியல, அது நிராகரிப்பவர்களால். தேவர்களை வழிபடுவர்கள் எல்லைக்குட்படுத்தப்பட்டது, தற்காலிகமானது. ஓகே, அப்புறம் பூரணத்தின் அனுபவங்கள் ஒரு நம்பிக்கையோடு அவரை நம்பினால் அவரை புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். கேள்வி ஞானம், கிருஷ்ணரின் சக்தி, கிருஷ்ணரை ஏற்பது இல்லைன்னா நிராகரிப்பது, தேவர்கள் வெளிப்பாடு, யார் பக்தனாக முடியும். இதுதான் சின்ன சாப்டர் தான், 30 ஸ்லோகத்தில் இதை படிச்சோம். தற்போது சாதாரண அறிவியல். ஓகே, ஒரு நிமிஷம். ஸ்லைடு மூவர் தான் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதே இன்னைக்கு படிக்க போகிற சாப்டரில் சாப்டர் 7க்கு 1.1லேருந்து 0.3 வரைக்கும் கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை, பகவான் கிருஷ்ணரின் ஆற்றல் பற்றிய அறிவு, பகவான் கிருஷ்ணரிடம் எப்படி சரணடையும், தெய்வம் மற்றும் தெய்வி வழிபாடு, மாயையிலிருந்து பக்தி. ஓகே, இத்தனையும் படிக்க போகிறோம் 30 ஸ்லோகத்தில். ஸோ 7.1 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச மய்யா சக்தமனாः பார்த்த யோகம் யுஜ்ஜன்மதாஸ்ரயக அசம்சயம் சமக்ரம் மாம் யதா ஞாஸ்யசி தச்ருணு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் ஏதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை நீ காண்பாயாக. கிருஷ்ணர் எல்லாவித ஐஸ்வர்யங்களையும் முழுமையாக உடையவர். அவர் எவ்வாறு அத்தகைய ஐஸ்வர்யங்களையும் வெளிப்படுத்துகிறார் என்பது விளக்கப்படுகிறது. கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொள்ளக்கூடிய 4 வித அதிர்ஷ்டசாலிகளும், கிருஷ்ணரை ஒருபோதும் ஏற்காத 4 வித துரதிர்ஷ்டசாலிகளும் இந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. அதுதான் இங்கே குறிச்சிருக்கு இந்த ஸ்லோகத்திலேயே. அதுதான் இது. எஸ்மா 7.2 படிக்கும் கமலாஜி. எஸ் மாதாஜி. ஞானம் தேகம் சவிஞானம் இதம் அக்ஷாம்யசேஷதக யஜ்ஞாத்வா நேக பூயோனி ஞானாத்யம் அவசிஷ்யதே. தற்போது சாதாரண அறிவியும் தெய்வீக அறிவியும் நான் உனக்கு முழுமையாக அளிக்கிறேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியது எதுவும் இருக்காது. இப்போ நான் சொல்ல போகிறதெல்லாம் கேள்வி, இதுக்கப்புறமா உனக்கு புதுசாக எதுவும் தெரிஞ்சுக்கணும்னு இருக்காது. ஜட உலகம், அதற்கு பின்னுள்ள ஆத்மா, இந்த 2 மூலம் ஆகியவற்றை அறிவதே முழு அறிவாகும். முழு அறிவுனா என்ன? ஜட உலகத்தை தெரிஞ்சுக்கணும், ஆத்மாவை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த 2த்துக்கும் மூலம், அவர் 2த்துக்கும் மூலம், இதை தெரிஞ்சுக்கிறது தான் முழு அறிவாகும். ஓகே, இதுவே திவ்ய ஞானமாகும். எல்லா காரணங்களுக்கும் காரணமாகவும் எல்லாவித யோக பயிற்சிகளின் தியான பொருளாகவும் விளக்கக்கூடிய அறிவின் மூலத்தை அறிந்து கொள்ளும் அளவிற்கு புத்தியுடையவனாக ஒருவன் இருத்தல் வேண்டும். எல்லா காரணங்களுக்கும் காரணத்தை அறியும் போது அறிய வேண்டியவை அனைத்தும் அறியப்பட்டு விடுகின்றன. ஓகே, 7.3 படிங்க கமலாஜி. சாரி, அது படிக்க வேண்டாம். இப்போ ஏன் பலரால் கிருஷ்ண உணர்வை அடைய முடியவில்லை? ஏன் நிறைய பேரால் அந்த கிருஷ்ண உணர்வை அடைய முடியல? யாருக்கும் சொல்ல முடியுமா? இப்போ நம்ம படிச்சது அதில் ஒன்றும் பெரிய இது இல்லை. ஏன் அடைய முடியறதில்லை அவளெல்லாம் ஜட உலகம், அதற்கு பின்னாடி இருக்கிற ஆத்மா, அதன் பின்னுள்ள ஆத்மா, இந்த 2த்தின் மூலமா ஆகியவற்றை அறிவதே முழு அறிவாகும். அதை அறிய முடியாதவெல்லாம் கிருஷ்ண உணர்வை அறிய முடிவதில்லை. ஓகே,
Yes, 7.3 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Manusyanam sahasreshu kashit yattati siddhaye yatataamapi siddhanam kashin mam veti tattvataha. ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே எனக்கு உண்மையாக அறிகிறான். அப்படின்னா கிருஷ்ணரே பரம புருஷ பகவான், எல்லா காரணங்களுக்கும் காரணம், ஆதி புருஷரான கோவிந்தா, ஈஸ்வரா, பரமகிருஷ்ண சச்சித்தானந்தா விக்கிரகா, அனாதிர் கோவிந்தா, சர்வ காரணம், பக்தர் அல்லாதோர் அவரை அறிவது மிகவும் கடினம். எல்லாம் பக்தராக இருந்தால்தான் அவரை அறிய முடியும், இல்லாட்டாக்க அது அவரை அறிய முடியாது கடினம். உள்ளடங்கி 8 உறுப்புகளுக்கு பெயரிடவும். இது என்ன அப்படின்னா தெரியுமா? இது அநேகமா சங்கரி மாதாஜி சொல்ல முடியும் இந்த கொஸ்டின் ஆன்சர். அவங்க சொல்லியிருக்காங்க முன்னாடி. என்னென்ன 8 உறுப்புகள் சொல்லியிருக்கோம்? அந்த சக்திகள் பிரிந்த ஜலசக்தியிலிருந்து, அதுதான் 8 உறுப்புகள். நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், தெரியலையா உங்களுக்கு? ஓகே. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8ம் சேர்ந்தது அவரிடமிருந்து பிரிந்த ஜலசக்திகளாகும். ஓகே. 7.4 படிங்க கமலாஜி. Yes, Mataji. Yes, Mataji. Bhumir apo nalo vayu kam manu buddhir evacha ahankara iti yamme binna prakriti astada. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இந்த 8ம் சேர்ந்தது இருந்து பிரிந்த ஜலசக்திகளாகும். உள்ளடங்கிய 8 உறுப்புகளுக்கு பெயரிடுவோம். ஓகே. 7.5 7.4 இருக்குது. அது ஜட உலகின் படைப்பிற்கான பகவான் கிருஷ்ணர் 3 விஷ்ணு ரூபங்களாக விரிவடைகிறார். மகாவிஷ்ணு அப்படின்னா மொத்த ஜடசக்தியை படைக்கின்றார். கர்ப்போதகசாயி விஷ்ணு எல்லா பிரபஞ்சத்தில் உள்ளும் நுழைந்து பல்வேறு வேறுபாடுகளை உண்டாக்குகின்றார். ஷிரோதகசாயி விஷ்ணு பரமாத்மாவாக அனைத்து பிரபஞ்சத்திலும் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளார். அவர் அணுக்களுக்குள்ளும் இருக்கின்றார். இந்த 3 விஷ்ணுவையும் அறிபவர் எவரும் ஜட உலக பந்தத்திலிருந்து முக்தி பெற முடியும். தெரிஞ்சிருக்கணும் இந்த 3 விஷ்ணு என்னென்ன விஷ்ணு? மகாவிஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, ஷிரோதகசாயி விஷ்ணு. மகாவிஷ்ணுனா யாரு? மொத்த ஜனசக்தியை படைக்கிறவர். கர்ப்போதகசாயி விஷ்ணு எல்லா பிரபஞ்சத்திலும் உள்ளும் நுழைந்து பல்வேறு வேறுபாடுகளை உண்டாக்குகிறார். ஷிரோதகசாயி விஷ்ணு பரமாத்மாவாக அனைத்து பிரபஞ்சத்திலும் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். ஓகே. Yes, 7.5 படிக்கிறோம். Yes, Mataji. Apareyam itastwanyam prakritim vidime param jiva bhutam mahabaho yehedam daryate jagat. பலம் பொருந்திய புயங்களை கூடிய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையின் அது தனது சுயநலனுக்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். ஜீவாத்மாக்கள் பரமபுருஷனின் உயர் இயற்கையை சேர்ந்தவர்கள் என்பது இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் என்ற பல ரூபங்களில் தோன்றக்கூடியது ஜடமானது கீழ்நிலை சக்தியாகும். உயிர் வாழிகள் உயர் சக்தியை சார்ந்தவர்கள். ஓகே. இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். உயிர் வாழிகள் உயர்ந்த சக்தியில் இருந்தது. 7.6 படிக்க கமலாஜி. Yes, Mataji. Etat yonini bhutani sarvanitya upadaraya aham krishnasya jagataha prabhavaha pralayastada. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் தானே என்பதை நிச்சயமாக நீ அறிவாயாக.
எவையெல்லாம் இருக்கின்றதோ அவை அனைத்தும் ஜடம் மற்றும் ஆத்மாவின் உற்பத்தி பொருள்கள். ஆத்மாவோ படைப்பின் ஆதாரம். ஜடம் ஆத்மாவிலிருந்து படைக்கப்பட்டது. அதுதான் இந்த ஸ்லோகத்தினோட மீனிங். எஸ்மா 7.7 படிங்க. Yes, Mataji. मत्तः परतरं नान्यत् किञ्चित् अस्ति धनञ्जय मयि सर्वम् इदं प्रोतं सूत्रे मणिगणा इव. செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டிருப்பது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. இதுல முத்துக்கள் எல்லாம் என்ன பண்ண, கையில நம்ம கிட்ட ஒரு 1/4 கிலோக்கு முத்து விரிச்சிருக்கோம், 100 கிராம் 200 கிராமுக்கு. அதை வச்சுட்டு என்ன பண்றது, கையில வச்சுட்டு இப்படி வெளியே ஆழி பார்த்தா கொண்டு ஊத்துறது. அந்த முத்தை எடுத்து ஒரு நூல்ல கோத்தோம்னாக்க அந்த நூலுக்கு மதிப்பு, நூல்னால அந்த முத்துக்கு மதிப்பு இருக்குது. அந்த நூலுக்கு தான் கிருஷ்ண பகவான். நம்ம கிருஷ்ண பகவானுடைய டிவோஷனல் சர்வீஸ்ல சேர்ந்தாச்சுனாலே அதுக்குள்ள அந்த முத்தும் கொத்த இருக்கு. முத்து நல்லா அதுக்குள்ள கோந்து இருந்ததுன்னா நம்ம கழுத்துல போட்டுக்கலாம். கழுத்துல போட்டுனாக்கா அதுக்கு மதிப்பு கிடைக்கும். அதனால முத்துக்களுக்கு மதிப்பு எதனால, பிகாஸ் ஆஃப் த நூல் அதுக்குள்ள போயிருக்கு. அதே மாதிரி நம்ம ஆன்மீகத்துக்கு நமக்கு அறிவு வரும் முத்துங்கள்லாம் கடவுளை சார்ந்து அவரை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். எஸ்மா 7.8 படிங்க கமலாஜி. Yes, Mataji. रसोऽहम् अप्सु कौन्तेय प्रभास्मि शशि सूर्ययोः प्रणवः सर्ववेदेषु शब्दः के पौरुषं नृषु. குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையாகவும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக இருக்கிறேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதனின் திறமையாகவும் இருப்பதும் நானே. எல்லாத்துக்குமே நான் தான். ஏன் பகவான் கிருஷ்ணர் நீரின் சுவையை பற்றி பேசுகிறார்? எதுக்காக நீரை பற்றி பேசணும் அவர்? யாருக்காவது தெரியுமா? அதாவது சுவைனா தண்ணீர், ஒளி சூரியன் சந்திரன், ஓம் வேத மந்திரங்கள், ஒலி ஈச்சல், திறன் மனிதன், மனம் பூமி, வெப்பம் தீ, வாழ்க்கை உயிரினங்கள், தவம் அனைத்து சன்னியாசிகளின் அசல் விதை அனைத்து இருப்புகளுக்கும் நுண்ணறிவு புத்திசாலித்தனம், வீரம் அனைத்து சக்தி வாய்ந்த ஆண்கள், வலிமை வலுவான ஆர்வம் மற்றும் ஆசையில்லாது, இதர வாழ்க்கை நாம் கொள்கைகளுக்கு தர்ம கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத அப்படின்னு பார்த்துருக்கோங்க. ஸோ அதனால நீருக்கு சுவை ஏன் வருது அப்படின்னு ஏன் அதை பற்றி அந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறது? அதுக்கு யாராவது ஆன்சர் பண்ண முடியுமா? ஏன் பகவான் கிருஷ்ணர் நீரின் சுவையை பற்றி பேசுகிறார்? எல்லாரோட சுவையும் பேசுகிறார். நீர், நிலம், நீர், நெருப்பு இதெல்லாம் அவர்கிட்ட பிரித்த ஜனசக்திகள். அதனால நீரினுடைய சுவையை பற்றி பேசுகிறார், நம்ம குடிக்கிறோம் அப்படிங்கிறதால. ஓகேயா? 7.12 படிங்க கமலாஜி. Yes, Mataji. ये चैव सात्विका भावा राजसात् तामसाश्च ये मत्त एवेति तान् विद्धि न त्वहं तेषु ते मयि. சத்துவம், ரஜஸ், தபஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமற்றவன், நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன், மாறாக அவை எனக்குள்ள அடக்கம் அப்படின்னு சொல்றார். ஓகே, அதாவது இந்த உலகில் அனைத்து பௌதிக செயல்களும் ஜட இயற்கையின் பொருள்களால் நடத்தப்படுகிறது. ஜட இயற்கையின் குணங்களான சத்வ ரஜோ தமோ குணம் கிருஷ்ணரிடமிருந்து தோன்றினாலும் அவர் ஜட இயற்கைக்கு கட்டுப்பட்டவர் அல்ல. அவரது விசேஷ இயல்பு. உதாரணமாக, சட்டப்படி ஒருவர் கண்டிக்கப்படலாம், ஆனால் அந்த சட்டத்தை விதிக்கும் மன்னன் அதற்கு உடன்பட்டவர். ஒரு சட்டம்னு ஏற்றி வச்சிருக்கா, அதை அவன் அதுக்கு ப்ராக்டிக்கலாக அதே மாதிரியே சட்டத்தை ஃபாலோ பண்ணுறவங்க. ஒரு ராஜாவை ஒரு இவர் சட்டப்படி சட்டப்படி சொல்றது தண்டிக்கப்படுறது. ஆனால் அந்த சட்டத்தை அவன் விரும்பாமல் விதிக்கும் மன்னனா அவன் இருக்க முடியாது இல்லையா? ஒரு மன்னன் ஒரு சட்டத்தை ஃபாலோ பண்ணி தான் பண்ண முடியும். அவன் சட்டத்தை இயற்றினவன் அல்ல. சத்துவம், ரஜஸ், தமோஸ் என்ற இந்த வாழ்க்கை நிலையால் அவன் எனது சக்தியால் படைக்கப்படுவது என்பதை அறிவாயாக.
நான் தான் எல்லாமே இருந்தால் கூட நான் சுதந்திரமானவன், உனக்கு தப்பு ரேட்டில் நீயே செலக்ட் பண்ண உனக்கு விட்டு. அதே மாதிரி நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கம். கிருஷ்ணரை பற்றி சிலருக்கு ஏன் தெரிவதில்லை? எஸ் கமலாஜி, சுலோச்சனா மாதாஜி. சத்வ ரஜ இப்பதான் படித்தோம். சத்வ ரஜஸ் தமோகுணம் என்னும் 3 வகை குணங்களில் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற எவருடைய உருவம் கிருஷ்ணருடைய உலகம் அறியாது. கிருஷ்ணரை பற்றி ஏதும் தெரியாது. அவள்லாம் இந்த 3 மாயையுள்ள சிக்கி உண்டு, 3 குணத்திலையும் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் இவர். அதை புரிஞ்சு கொள்ள முடியாது. ஓகே, இந்த கொஸ்டின் பூமியில் வந்தது. எஸ் 7.13 படிக்கிறோம். 13 त्रिभिर्गुणमयैर्भावैर् येभिः सर्वम् इदं जगत् मोहितं न विजानाति मां येभ्यः परम् अव्ययम्. முழு உலகமும் இயற்கையின் முக்குணங்களால் ஆழமாக கவரப்பட்டுள்ளது. 3 குணங்களினால் மயங்கியவர்கள் கிருஷ்ணர் ஜடங்கியற்கைக்கு அப்பாற்பட்டவர். ஓகே, சத்துவம் ரஜஸ் தமஸ் என்று 3 வகை குணங்களில் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்றை வரை என்னை உலகம் முழு உலகமும் அறிய முடியவில்லை. மாயாவின் பிடிவிலிருந்து ஒருவன் எப்படி வெல்ல முடியும்? மொத்த மாயாவால பிடிபட்டிருக்கான். அதுலேருந்து அவன் எப்படி அது கம் அவுட்? மாயாவின் பிடிவிலிருந்து ஒருவன் எப்படி வெளிவர வேண்டும்? ஒரே ஒரு பாயிண்ட், டைரக்டா பகவான்கிட்ட போய் சரணடையும். ஓகே, சரணடைஞ்சாச்சுன்னா நம்ம அது வெளில வேணும். 7.14 படிக்கும் माताजी. दैवीहेषा गुणमयी मम माया दुरत्यया मां ये प्रपद्यन्ते मायां एतां तरन्ति ते. ஜடையத்தின் முக்குணங்களான எனது இந்த தெய்வீக சக்தியை வெல்லுவதற்கு அறியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கிடக்கலாம். அதான் கொஸ்டின் கேட்டிருந்தேன் சாப்டர்ல. அப்போ அதுக்கு ஆன்சர் இதுதான். என்ன? அவனிடம் சரணடைந்தோர், பகவான் சரணடைந்தவர் அதை ஈஸியா வெல்லலாம். புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் எண்ணற்ற சக்திகளை உடையவர். அவன் அனைத்தும் தெய்வீகமானவை. உயிர்வாழிகளிடம் அச்சக்திகளின் ஒரு பாகமே. அவர்களும் தெய்வீகமானவர்களே. இருப்பிடம் ஜட சக்தியுடன் கொண்ட தொடர்பால் அவர்களின் உண்மையான உயர் சக்தி மறைக்கப்பட்டுள்ளது. ஜடசக்தியால் இவ்வாறு கவரப்பட்டுள்ளன. ஓகே, எஸ் மஸ்ட் 15 படிங்க. 15. Yes, नमां दुष्कृतिनो मूढा प्रपद्यन्ते नराधमाः माययापहृतज्ञान आसुरं भावम् आश्रिताः. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதனில் கடன் நிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திகத்தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைந்து. அவர்கிட்ட சரணடைந்தவா 4 பேர், அடைய மாட்டேங்கிறவா 4 பேர். இவா 4 பேரும் அறிவற்ற மூடர்கள், மனிதனின் கடன் நிலையோர், மாயையால் கவரப்பட்டவர்கள், அசுரரின் நாத்திகத்தன்மையை விட்டவர்கள். அவன் 4 பேருக்கும் அவர் சரணடைவதில்லை, பகவான் சரணடைய மாட்டான். ஒவ்வொரு துஷ்கிருதருக்கும் உதாரணங்கள் கொடுக்கும். இங்கே இந்த சாப்டர்ல நாமாம் துஷ்கிருதோனோ அப்படின்னு பார்த்தீங்க. அதுக்கு 4 எக்ஸாம்பிள் கொடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சது தெரியலையா? ஹரே கிருஷ்ணா. துஷ்கிருதன அதுக்கு எக்ஸாம்பிள் எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு பிக்சர் போட்டு சொல்லுவோமே. மூடா அப்படின்னா கழுதை முட்டின்னு சொல்றது.
அது மாதிரி ஒன்றுத்துக்கும் ஒரு எக்ஸாம்பிளோட படிச்சிருக்கோம். ஞாபகம் இருக்கா? சரி, எஸ். துஷ்கிருதோனுக்கு இது மூடாக்கு எக்ஸாம்பிள் கழுதப்பட்டு. அது மாதிரி நராதமானா என்ன? நராதமானாக்க கமலாஜி, நராதமானா என்ன மீனிங்? லோயஸ்ட், அதாவது கீழே மனிதர்களின் கடைநிலையோர். மனிதர்களின் கடைநிலையோர். மூணாவது மாயையால் அறிவிழந்தவர்கள். இவெல்லாம் மாயையால் அறிவிழந்தவர்கள். ஓகே, அது மூணாவது பாயிண்ட். அது இந்த மூணு தான் துஷ்கிருதோனம் அப்படிங்கிறது யூஸ் பண்ணுறதுக்கு. ஓகே, 7.16 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. चतुर्विद्या भजन्ते मां जनाः सुकृतिनो अर्जुन आतो जिज्ञासुरर्थार्थी ज्ञानी चेत् ज्ञानी च भरतर्षभ. பரதர்களில் சிறந்தவனே, நான் இங்கு 4 விதமான நல்லோர்கள் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவிச்சிருவோர் என்பது 4. இப்போ 4 பேர் துஷ்கிருதானம். இப்போ அவர்கிட்ட அடையாதவரில் 4 பேர் பார்த்தோம். இப்போ சரணடைகிற 4 பேர் யாரெல்லாம்? துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவி சேருவோர் என்பவர் அவர்கள். ஓகே, துஷ்டர்களுக்கு எதிர்மாறான நல்லோர் சுக்ரிதிரர் என்று அழைக்கப்படுகிறார். கடவுளுக்கு பக்தி செய்பவர்கள் இவர்கள் 4 வகையாக பல்வேறு சூழ்நிலைகளின் காரணத்தால் கடவுளுக்கு தொண்டாற்ற வருகின்றனர். பக்தி தொண்டின் மூலம் சில விருப்பங்களை பூர்த்தி செய்ய விரும்புகின்றனர். இவர்கள் தூய பக்தர்கள் அல்ல. தூய பக்தி தொண்டு ஜன லாபத்திற்கான எந்தவித ஆசைகளும் இல்லாது தொண்டு புரிவது. துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவி சேருவோர். இல்லையா? எக்ஸாம்பிள், கஜேந்திர மோஷம் ஸ்டோரி, திரௌபதி வஸ்திராபணம் வச்சுங்கோ, சுக கோஸ்வாமி ஜனனம் அண்டு துருவ மகாராஜா, ராமர் ஹனுமான் வச்சுக்கோ. அப்புறம் இது பரீட்சித் இல்லை பரீட்சித் மகாராஜா. அடுத்தது நைமிச்சாமி முனிவர்கள் வேள்விகள் பண்ணுறான். இதெல்லாம் இந்த கதையெல்லாம் எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து படித்து பாருங்க, உங்களுக்கு அந்த இது புரியும். எஸ்மா 17 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏக பக்திர் விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோத்ய அத்யர்த்தம் அஹம் ச மம பிரியஹ. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனென்றால் நான் அவனுக்கு மிக பிரியமானவன், அவனும் எனக்கு மிக பிரியமானவன். துயரத்தில் உள்ளோர், கேள்வியுடையோர், வறுமையால் வாடுபவர்கள், பரம ஞானத்தை தேடுபவர் என அனைவருமே ஜட விருப்பங்களின் எல்லா களங்கங்களிலிருந்தும் விடுபட்டு தூய பக்தர்கள் ஆகலாம். எல்லா பௌதிக ஆசைகளின் விடுபட்டு பூரண உண்மை அறிந்தவன் தூய பக்தனாகிறான். ஞானத்தை தேடும்போது பொறிவுலகிலிருந்து வேறுபட்டவன் என்பதை உணரலாம். தூய பக்தர்களிடம் உறவினால் தூய்மை அடைய முடியும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். எப்படி இருங்க முடியும்? தூய்மை அடைய முடியும். ஓகே, அதனால தூய பக்தியில் இருப்பவர்கள் அவர்கள் தான் அவரெல்லாம் பகவானுக்கு பிரியமானவர்கள். யாரெல்லாம் பகவானுக்கு பிரியமானவர்கள் இன்னும் வரும்னு நினைக்கிறேன். ஐ திங்க் இப்போ 17.8 7.17 எஸ் 7.19 படிக்கும் கமலாஜி. பகூனாம் ஜன்மனாமந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவஹ சர்வம் இதி சமஹத்வா சுதுர்லபஹ. பற்பல பிரிவுகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன், எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா எனக்கு மிகவும் அரிதானவர். மிகவும் அரிதானவர்கள். சரியா?
நிறைய பிறவைகளாக எடுத்துட்டு மறுபடியும் எல்லாரையும் அவரை பற்றி தெரிஞ்சுட்டு மறுபடியும் சரணடைஞ்சு பிறக்கிறார். அவள்லாம் ரொம்ப பிரியம், எனக்கு பிரியமானது. 7.20 படிக்கும் கம்மியாச்சு. Yes, Mataji. कामैस्तैर्हृतज्ञानाः प्रपद्यन्तेऽन्य देवताः तं तं नियमम् आस्ताय प्रकृत्या नियताः स्वया. எல்லா விதமான ஜடைய கலங்கங்களில் இருந்து விடுபட்டவர்கள் பரமபுருஷனிடம் சரணடைந்து அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார்கள். ஓகே, ஜட ஆசைகளால் அழிவை இருந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் தியானங்களையும் பின்பற்றுகிறார்கள். அப்போ அவளுக்கு எது சொல்லுமா, எனக்கு இப்போ வெல்த் மட்டும் போடும் அப்படின்னா லக்ஷ்மியை போய் நான் வழிபடுறேன். ஒவ்வொருத்தரும் அவளுக்கு எதுக்கு சொல்லுமோ அந்த மாதிரி வழிபட்டு மறுபடியும் பிறவி எடுத்துட்டு இருக்கோம் நம்ம. 7.21 படிங்க கமலாஜி. 22 or 24? 21 படிக்கலையே இல்லையா? இல்ல பொண்ணு 22 தான் படிக்கணுமா? இப்ப 21 படிங்க. ஓகே ஃபைன். யோ யோ யாம் யாம் தனும் பக்தஹ ஸ்ரத்தயார்ச்சிதும் இச்சதி தஸ்ய தஸ்ய சலாம் ஸ்ரத்தாம் தாம் ஏவ விததாம்யஹம். எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டும் என்று விரும்பினால் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவரின் பக்தி செய்வதற்கான அவரது நம்பிக்கையும் நானே பலப்படுகிறேன். அவளிடம் தேவர்களை வழிபட்டா கூட அவளுக்கு என்ன வேணுமோ அத்தனையும் நான் தான் செஞ்சு கொடுத்துருக்கேன். நான் தான் சூப்பர் சோல், சாரி சூப்பர் காட், எல்லாருக்கும் சுப்ரீம். கடவுள் அனைவருக்கும் சுதந்திரம் கொடுத்துள்ளார். தேவர்களிடமிருந்து ஜட இன்பத்திற்கான வசதிகளை பெற்று அவற்றை அனுபவிக்க விரும்பினால் பகவான் அதை செய்து கொடுக்கிறார். ஏன் மாயையிலிருந்து நம்மை மாயையிலிருந்து விழ வைக்கிறார். இந்த வசதிகளை கொடுக்காவிட்டில் சுதந்திரம் என்பதற்கு அர்த்தமே இல்லை. எஸ்மா 7.22 படிக்கிறோம். எஸ் மாதாஜி. சதயா ஸ்ரத்தயா யுக்த தஸ்யாராதனம் ஈஹதே லபதே ச ததஹ காமான் மயைவ விஹிதான் ஹிதான். இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்து முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைக்கெல்லாம் என்னால் மட்டுமே பதிலளிக்க முடியும். ஓகே, It's 23 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. அந்தவது ஃபலம் தேஷாம் தத்பாவத்யல்ப மேதசாம் தேவான் தேவ யஜோ யாந்தி மத்பக்தா யாந்தி மாம் அபி. தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படித்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது அல்லது ஒரு எல்லைக்கு உட்பட்டதாகும். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகுக்கு செல்வார்கள். ஆனால் பக்தர்கள் இறுதியில் எனது உள்ளத்தை புரிந்து கொண்டு எங்கள் அவர்களுக்கு போய் நடந்துடலாம். எஸ் 24 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. அவ்யக்தம் யக்திம் ஆபன்னம் மன்யந்தே மாம் அபூதயஹ பரம் பாவம் அஜானந்தோ மாமாவ்யயம் அனுத்தமம். தேவர்களை வழிபடுவோர் தேவலோகத்தை அடைகின்றனர். சூரிய தேவனை வழிபடுபவர்கள் சூரியனை அடைகிறார்கள். சந்திரனை வழிபடுவோர் சந்திரலோகத்தை அடைகிறார்கள். இந்திரனை வழிபடுவோர் இந்திரலோகத்தை அடைகிறார்கள். தேவர்களை வழிபடுவோர் பௌதிக உலகின் பல்வேறு கிரகங்களை அடைகிறார்கள். ஆனால் பரமபுருஷ பக்தர்கள் புருஷோத்தமரின் உன்னத லோகமான கோலோக விருந்தாவனில் நேரடியாக அடைகிறார்கள். அதை படிச்சுட்டோம். இப்போ 23 தேவர்களை வழிபடுபவர் சிற்றறிவுடையோர் என்று கூறப்படுகிறார்கள். இறைவனுக்கும் உண்மையில் உருவம் கிடையாது என்று அனுபவவாதிகள் பாதிக்கிறார்கள். கிருஷ்ணரது உடல் ஜட இயற்கையினால் ஆனது என்றும் அவரது ரூபம் மற்றும் அனைத்தும் மாயை என்றும் பக்தியற்றவர்கள் எண்ணுகிறார்கள். இத்தகைய அகில அரசியல்வாதிகள் மாயாவதத்தினால் என்று அறியப்படுகின்ற
அறியப்படுகின்றனர். இவர்கள் உண்மையை அறியாதவர்கள். Yes, 7.24 படிங்க கமலாஜி. 24 ஆச்சு. இப்பதான் படிச்சேன்னு நினைக்கிறேன். இது படிச்சு ஓகே. 25 இல்லையா? இல்லை 24 முடிச்சுட்டு இல்லையா? ஒரு நிமிஷம். என்னை பக்குவ மாதிரி சித்திரங்களால் அறிவது மிகுந்தமான இந்த பரமையாக்கி. ஓகே, இப்போ 25 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. நாஹம் பிரகாஷः சர்வஸ்ய யோகமாயா சமாவ்ருதः மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாமஜம் அவ்யயம். சித்திரவடிவனுக்கும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவது இல்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் மறைக்கப்படுவதால் நான் பிறப்பற்றவன், அறிவற்றவன் என்பது இவர்கள் அறிகிறது. ஓகே, பக்தர் அல்லாதோருக்கும் சாதாரண மனிதருக்கும் அவர் வெளிப்படுத்துவது இல்லை. பரமபூரண உண்மையான பகவான் கிருஷ்ணருக்கு ரூபமும் தனித்தன்மையும் என்பது இந்த ஸ்லோகத்தில் தெளிவாகிறது. ஓகே, அவருக்கு எப்படிப்பட்ட ரூபத்தில் இருக்கார் அதெல்லாம் இந்த ஸ்லோகத்தை கிளியராக தெரிஞ்சுப்படுச்சு. அதாவது ஒரு 2 கையிலையும் புல்லாங்குழல் வச்சுட்டோம், மையில் இருக்கு அவர்கிட்ட. அந்த மாதிரி ஷியாம் சுந்தர் ஃபார்ம் தான். அதாவது அந்த மாதிரி வழிபடுறவாளுக்கெல்லாம் அவர்கள் காட்சி கொடுத்துருப்பார். அவெல்லாம் மறுபிரிவி அவர்களுக்கு கிடையாது. எஸ் 26 கமலாஜி. எஸ் மாதாஜி. வேதாகம் சமதீதானி வர்த்தமானானி சார்ஜுன பவிஷ்யானி ச பூதானி மாம் து வேதன கஷ்டன. அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். ஆனால் நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர்கள் யாருமே. இத்தனை பேர் இருக்கோம், இத்தனையும் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அவர் பகவானுக்கு எல்லாரை பற்றியும் தெரியும். அவர் ஆத்மாவை என்ன, ஜீவாத்மா இங்கே உட்காந்துருக்கோம், அவர் இதயத்துல எல்லா இடமும் அவருக்கு தெரியும். ஆனால் அவர் அந்த தூள் அந்த இது இருக்கு இல்லையா, அதை நம்மளால இப்போ நடக்கிறதெல்லாம் நம்மளால கண்டுபிடிச்சிக்க முடியாது. அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம்ங்கிறது ஜீவாத்மாக்களுக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். எல்லாத்தையும் போன ஜென்மத்தில் எப்படி இருந்தோம், இந்த ஜென்மத்தில் இப்படி இருக்கோம், அடுத்த ஜென்மம் என்ன, அப்படி எல்லாமே தெரியும். இன்னைக்கு இல்லை, பல காலத்துலேருந்து. இப்போ அர்ஜுனனுக்கு எப்படி அவருக்கு தெரியுது, அந்த மாதிரி உண்டு. ஓகே, இவர் பௌதிக கலங்களிலிருந்து விடுபடாதவரை இறந்த எதிர்காலத்தில் எவரும் அறிய இயலாது. என்னவா இருந்தாலும் கேட்டு கண்டுபிடிக்க முடியாது நம்மளால. மாயையின் இருமைகளிலிருந்து ஒருவர் எவ்வாறு விடுபட வேண்டும், எப்படி விடுபடலாம் மாயையிலிருந்து? எஸ், யாராவது தெரிஞ்சு ரொம்ப ஈஸியா உங்களுக்கு, ஒன்றும் கஷ்டமே இல்லாத விஷயம். கிருஷ்ணாவை பத்தின எண்ணங்கள் இருக்கப்போ அவ்வளவுதான். அவர்கிட்ட சரணடைந்த பக்க போறோம். அவரிடம் சரணடைந்தால் போறோம். அது ஒன்னே ஒன்று சரணடைஞ்சிட்டு சாண்டிங் பண்ணினாலே போறோம். மாயையில் இருமையிலிருந்து ஒருவர் விடுபட முடியும். ஓகே, எஸ்மா 28 படிங்க கமலாஜி. 28 ஓகே. ஏஷாம் த்வந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் த்வேத்வந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ருதாக. உட்பிரிவியிலும் இந்த பிரிவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகளை முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டுள்ளதோ, எவர்கள் மயக்கத்தில் இருக்கையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களை எனது பக்தி சொல்லி எவர்கள் மயக்கத்தில் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களை எனது பக்தி தொழில் மன ஒட்டியுடன் ஈடுபடுகின்றனர். திவ்யமான நிலைக்கு ஏற்ற பெற தகுதி வாய்ந்தவர்களே ஸ்லோகம் சுட்டி காட்டுகிறது. பக்தி தொண்டினை ஏற்று
படிப்படியாக பரமபுருஷ பகவானை பற்றிய தூய ஞானத்தினை அடைய முடியும். தூய பக்தர்களின் தொடர்பினால் கிருஷ்ண உணர்வின் மூலம் சாத்தியமாகும். ஏனென்றால் சிறந்த பக்தர்களின் சங்கத்தினால் மயக்கத்திலிருந்து விடுபட முடியும். ஓகே, எஸ் மேம். 30 படிக்கும். எஸ் மாதாஜி. சாதி பூதாதி தெய்வம் மாம் சாதியங்யம் சயே விதுகு பிரயாண காலேபி ச மாம் தே விதுர்யுக்த சேதசஹ. 7.30 இல்லையா அது? சேதஸ். ஒரே நிமிஷம். எஸ், பௌதிக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவர்களாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷ பகவானாகிய என்னை அறிய முடியும். இதில் மொத்தமாக என்ன சொல்லிருக்கார்? கிருஷ்ண உணர்வில் செயல்படுவோர் பரம புருஷ பகவானை முழுமையாக புரிந்து கொள்ளுதல் எனும் பாதையிலிருந்து ஒருபோதும் விலக மாட்டார்கள். கிருஷ்ண பக்தனால் இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை மறக்க முடியாது. இயல்பாகவே அவர்கள் கோலோக விருந்தாவனத்துக்கு உயர்வு பெறுகிறான். ஓகே, அந்த மாதிரியெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உயர்வு பெறுவார்கள். இதை வந்து வேர்டு பை வேர்டு சாதி பூதாதி, இந்த ஸ்லோகம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட்டு, அதை கவனிச்சுக்கோங்க. சாதி பூதாதி ச ஆதி பூத அப்படின்னா மேலும் பௌதீக தோற்றத்தில் ஆள்பவன், ஆதி தெய்வம் எல்லா தேவர்களையும் ஆள்பவன், மலம் ஆதி தெய்வம், மாம்னா எண்ணெய், ச ஆதி யஜ்ஞம் மற்றும் எல்லா யாகங்களையும் ஆள்பவனாக, ச மேலும், யோ எவர்கள் விது அறிகின்றனர், பிரயாண மரண பிரயாண காலி அப்படின்னா மரண காலத்தில், காலின காலத்தில், ஓகே. பௌதிக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லா விதமான யாகங்களை ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷ பகவானை என்னால் அறிய முடியும். அவரால் கண்டுபிடிச்சிக்க முடியும். அந்த மாதிரி ஆளுகள் எல்லாம் அவர் பௌதிக தோற்றம் தேவர்கள் மற்றும் யாகங்களை ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து அவரை பற்றி உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்தில் கூட பகவானை அறிய முடியும். ஓகே, கிருஷ்ண உணர்வில் செயல்படுவோர் பரமபுருஷ பகவானை முழுமையாக புரிந்து கொள்ளுதல் எனும் பாதையிலிருந்து ஒருபோதும் விலகுவது இல்லை. கிருஷ்ண பக்தரால் இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை மறக்க முடியாது. இயல்பாகவே அவர் கோலோக விருந்தாவனத்திற்கு உயர்வு பெறுகிறார். ஓகே, ஸோ இந்த சாப்டர் இதோடு முடிஞ்ச போது 30 ஸ்லோகங்கள். கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை, பகவான் கிருஷ்ணரின் ஆற்றல் பற்றிய அறிவு, பகவான் கிருஷ்ணர் யாரெல்லாம் சரணடைகிறா, தேவம் மற்றும் வழிக்கு வேறு வழிபாடு தெய்வ வழிபாடு, அது கிருஷ்ணர் பகவானை இதுங்காம தேவம் மற்றும் தேவ வழிபாடு, மாயையிலிருந்து பக்தி வரை, அதை ஒரு அப்படி பேசு. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து வாஞ்சாக்கல்ப ரூபத்தை சொல்லிட்டு ஒரே ஒரு டைம் சாண்டிங் பண்ணலாம். சாரி, வாஞ்சாகல்பதரூபஸ்ய கிருபா சிந்துभ्यो एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. எல்லாரும் சொல்லுங்க. ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒரு மாலையாவது ஜபம் பண்ணணும். 108 டைம்ஸ் சொல்லுங்க. சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த மாதிரி 2 டைம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. 10 நாளைக்கு 7 கிளாஸ் ஆயிடுச்சு. பக்தி யோகம் ஆரம்பிச்சாச்சு. ஸோ 2 ரவுண்டு பண்ணிடல. லெவல் 2க்கு அடுத்த லெவல் என்னங்கிறத போய் பார்க்கறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் நிறைய ஜாயின் பண்ணிடுங்க. அது ஓகே. ஹரே கிருஷ்ணா. இதோட சாப்டர் முடிச்சுக்கலாம்.